இந்த பார்க்கில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லவ் ஸ்டோரி இருக்கும். சில பேருக்கு அது ஹாப்பி என்டிங், சில பேருக்கு அது ஒரு லெசன். ஆனால் என்னோட லவ் ஸ்டோரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது காரணம் என்னோட விக்கல். சரி வாங்க நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கதைக்குள்ளே போகலாம். என்னோட பேர் ஜானு. நான் இது வரைக்கும் பொய் சொன்னதே இல்லை. என்னால பொய் சொல்ல முடியாது. பொய் சொன்னா விக்கல் வந்து காட்டி கொடுத்துரும். இன்னைக்கு ரேங்க் கார்டு கொடுத்துருப்பாங்களே, ரிசல்ட் என்ன? அப்பா கிளாஸ்ல நான் ஃபர்ஸ்ட் மார்க்ப்பா. சாப்பிட்டியா ஜானு? சாப்பிட்டேம்மா. ஒழுங்கா சாப்பிட்டேன். இதெல்லாம் என்ன? இன்னும் என் வாழ்க்கையில எவ்வளவோ இருக்குது. ஹே, இன்னைக்கு ஈவினிங் ஷோ படத்துக்கு புக் பண்ணியிருக்கேன், நீயும் வந்துடு. ஏய் நாள வரலடி, எங்க அப்பா திட்டுவாரு. சீ, பொய் சொல்லாத. ஆரா இவள. ஜானு, இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குடி. இது கூட பரவாயில்ல. இந்த லவ்னு ஒன்று வரும் பாருங்க. அப்புறம் என்ன, அசைன்மெண்ட் முடிக்கல, திட்டிட்டு போயிட்டாரு. அவ்வளோதான். அங்க பாருடி, கார்த்திக் உனக்கு தான் ப்ரப்போஸ் பண்ண வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இப்போ என்னடி பண்ண போற? சும்மா இரு. ஹாய் ஜானு. ஹாய் கார்த்திக். ஆக்சுவலி ரொம்ப நாளாகவே உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு இருந்தேன். சொல்லு கார்த்திக். ஐ லவ் யூ. ஓகே, சொல்லுவாளா? சொல்லுவான்னு தான் நினைக்கிறேன். என்ன ஜான் அப்படி பார்க்குற? உனக்கு என்ன பிடிக்கலையா? எனக்கும் உன்னை பிடிச்சிருக்கு. ஓகே சொல்லிட்டேடி. அப்போதான் எனக்கு லவ்வுக்கும் அஃபெக்ஷனுக்குமான டிஃப்ரென்ஸே தெரிஞ்சுது. ஆனால் அப்படி இருந்தும் நான் திருந்தலை. அப்போ தான் என் லைஃப்பில் சித்தார்த் வந்தான், என்னோட காலேஜ் மேட். அவன் என் கூட பேசும்போது மட்டும்தான் எனக்கு டைம் போகிறதே தெரியாது. உனக்கு இந்த மூவி பிடிக்குமா? ஆமாம், ரீனு சச்சினை கேர் பண்ணுறது நல்லா இருக்கும். உனக்கு சச்சின் மாதிரி இருந்தால் பிடிக்குமா? எனக்கு டைமுக்கு கரெக்டாக வரவங்கள தான் பிடிக்கும். அப்போ என்ன ரொம்ப பிடிக்கும்னு சொல்லு. எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் அழகா இருக்காளே. நான் உன்னை இம்ப்ரெஸ் பண்ணலாம் ட்ரை பண்ணலப்பா, சும்மா கேட்டேன். நீ இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணாலும் நான் இம்ப்ரெஸ் ஆக மாட்டேன். அப்போ உனக்கு லவ்லலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லையா? அப்படிலாம் இல்லை. சின்ன வயசுலேருந்து படிப்புன்னு இருந்தனால லவ் பண்ணுறதுக்கு டைமே இல்லாமல் போச்சு. நாளைக்கு எங்கேயாச்சும் மீட் பண்ணலாமா? ஃப்ரீயா? ஓகே சொல்லிடு. சரி, இவனுங்களா கண்ட நேரத்தில் சொல்லிவிட்டு மெசேஜை பார்த்துட்டு ஓடி இருப்பாளோ? என்னவா இருக்கும்? வந்துருச்சு. ரொமான்டிக் பிளேஸ் எது சொல்லலாம்? பீச் ஓகேவா? என்னடா இன்னும் தூங்கலையா?
என்ன மச்சான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கா போல? ஆமாண்டா, நாளைக்கு ஜானுவோட வெளியே போகிறேன். அவள் உன்னை மீட் பண்ணால் மட்டும் ஓலவு ஒன்று அக்செப்ட் பண்ண போகிறாளா? வயிற்றுச்சல் பிடிச்சவனே, நாளைக்கு ஜானுவை கிட்ட வந்து வாயால் ஐ லவ் யூ அப்படின்னு சொல்லுவா பாரு. அவள் வாயால் சொல்ல தேவையில்ல, விக்கல் வந்துடும், அப்போ புரியும் உனக்கு. ஆமா, இவன் எதுக்கு நம்மளை மீட் பண்ணணும்னு கேட்குறான்? நம்ம எதுக்கு ஓகே சொன்னோம்? ஒரு வேளை நமக்கு அவனை பிடிச்சிருச்சோ? என்ன விக்கலும் வரல? ஃப்ரெண்டா பிடிச்சிருக்கும். டேய், நாளைக்கு என்னடா நாளைக்கு, நாளான்னைக்கு சொல்லலாம், ஏன் ஒரு வாரம் கழிச்சு கூட சொல்லலாம். ஆனால் அவள் லவ் யூ சொல்கிறது உறுதி. குட் நைட். தூங்குறதுக்கு முன்னாடி கனவு காண்றான் பாரு. சொல்லு ஜானு. ஏய் ஹலோ, நான் இங்க 1/2 மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எங்கடா இருக்க? ஐயோ, ஜானு ஜானு சாரி சாரி ஜானு வந்து. ஏய் ஹலோ ஹலோ, ஏய் டிராஃபிக் ஏய் வண்டி எடுத்துடா. ஏய் டிராஃபிக் ஜாம் ஜானு வந்துரு ஜானு. ஹலோ. ஐயோ போதில் இருக்காளே. ஜானு சாரி ஜானு, டிராஃபிக் அதான் லேட் ஆயிடுச்சு. ஓ, இன்னைக்கு டிராஃபிக்கா? போடா, நீ என்னைக்கு தான் கரெக்ட் டைமுக்கு வந்திருக்க? ஜானு சாரி இதுதான் லாஸ்ட். எனக்கு எங்க வீட்ல அவ்வளவு வேலை இருந்துச்சு தெரியுமா? போதும், ரொம்ப சிரிக்காத. சரி நான் சிரிக்கல, வண்டியில இரு போலாம். ஆமா, இது ஒண்ணு மட்டும் எப்ப பார்த்தாலும் சொல்லிடுவான் இவன். அப்பா தப்பிச்சா. இரு போலாம். பத்து போலாமா? இன்னைக்கு எதுக்கு வர சொன்னான்? இன்னைக்கே லவ் யூ சொல்லிடலாமா? சொன்னா அடிப்பாளோ? என்ன ரொம்ப நேரமா ஏதோ யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கு? ச்சே, ஒன்றும் இல்லை. அப்பா சரி, எதுக்கு என்ன இன்னைக்கு வர சொன்ன? அதுவா, எனக்கு ரொம்ப போர் அடிச்சுது. சரி, அதான் நீயும் ஃப்ரீயா இருப்பேன்னு உடனே கூப்பிட்டு வந்துட்டேன். ஏய், என்ன பார்த்தா நான் வெட்டியா இருக்கிற மாதிரி இருக்கா உனக்கு? என்ன உனக்கு என்ன வேலையா வெட்டியா? ஏய், என்ன நீ? எனக்கு வீட்ல அவ்வளோ வேலை இருந்துச்சு. உன் கூட வர்றதுன்னு எனக்கு முக்கியம் கிடையாது. ஏதோ நீ பார்க்கணும்னு கூப்பிட்டதால தான் வந்தேன். ஒன்னாலதான் போய் சொல்ல முடியல. அப்புறம் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க? நீ ரொம்ப சிரிக்காம வண்டியை ஓட்டு போதும். சரி, ஓகேங்க மேடம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்த வரைக்கும் ஹாப்பியாக தான் இருந்தோம். ஆனால் இந்த விக்கல் தான் எங்களுக்குள்ள பெரிய ப்ராப்ளமாக வரும்னு அப்போ எனக்கு தெரியலை.